हेलो डार्लिंग्स வணக்கம் வணக்கம் மக்கள் ஒரு சேனல் தம் பியூட்டி டாக் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் நான் எப்பவுமே யூஸ் பண்றது இந்த அர்பன் பொட்டானிக்ஸோட ரோஸ் வாட்டர் தான் இது अफோர்டபலா இருக்கு அப்படிங்கறனால இதுதான் நான் வாங்கி யூஸ் பண்றேன் நிறையவும் இருக்கா சோ எனக்கு 1 मंथ கம்ப்ளீட்டா வரும்னு சொல்லிட்டு இதான் வாங்கி யூஸ் பண்றேன் இப்ப ரீசன்ட்டா இத நான் வாங்குறது எனக்கு இந்த அர்பன் பொட்டானிக்ஸோட चारकोल फेस वाश वह फ्री कव फेस वाश् पांग फ्री अभी चिन्हदा बट इत वो इवे फेस पैक पाता ना शाकें वांगने अब वब्सैटा सर्च पड़ी पांग अर्बन बोटानिक्स वब्सैट www.urbanbotanics.com पांग वो इत प्राक्ट प्मोशन वीडियो क्रिप्शन प्राक्टो लिंकमें को ना वो डीटेल ना चलेंगे सर्च पड़ी पात वांग एपोदेमेंशला और तिंग्स वांगोजल अब नैच वांगो अब सेंेम वब्सैट वांगा ना नया दौरे इत व अर्बन बोटानिक्स नेचर केयर बायो एक्टिव स्किन केयर एक्टिवेटेड चारकोल फेस वॉश डीप क्लेंसिंग रिफ्रेशिंग अंड स्टिमुलेटिंग प्यूरीफाइंग पोर क्लेंसिंग क्लेंस पड़ो नल्ल पोर्स क्लेंस पण्णुम ना इधर अर्बन बोटानिक्स रोज वाटर ट्राई पण्णिरुक्केन मारे आलोवेरा जेल वंदु ट्राई पण्णिरुक्केन बट वंदु फेस वाश एदुवुमे ना ट्राई पण्णल ना वावोड फेस वाश दान यूस पण्णिरुक्केन अप्पडिंगरनाल इत ना ट्राई पण्णवे किडैयादु बट इत ना फ्रीया वंदिरुक्के अप्पडिंगरनाल ना ट्राई पण्णेन इदोड रेट वंदु 399 ना डीटेल सोल्रेन फोकस आगल 399 पोट्टिरुक्कांग इत वो नम्बर असैम वब्सैट वांगो मुझे कमिया क्री फ्रम पारवन कसएलएस कसएलईएस कल्कोहल एक्टिवेटेड चारकोल बायो एक्टिव अंड नेचुरल इनग्रीडिएंट फेस वॉश पड़ोना नम्बर आयिल वो क्लियर पड़ो फेस एक्स्ट्रा आयिल वा फेस इम्प्यूरीटी वो क्लियर पड़ोस स्किन ना क्लेंस पड़ो स्किन कॉम्प्लेक्शन वो इम्प्रूव पड़ो अब उन्ाड़े ना यूस पड़ी काम करें फेस वॉश या रोम ना यार यूस पड़ा एपड़ी फेस वॉश अब वीडियो नम्बर पाक नम्बर यूस पड़ी पाक 200 ml मरदे ना पेसा फ्रीय कुत्तर याद अर्बन बोटानिक्स रोस वाटर ट्राई पड़े ट्राई पड़ोनी ओडिपे वब्सैट वांगे इवे चारकोल फेस वाश नी क्री சும்மா தண்ணி வச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்திருக்கேன் நான் ஈரமா இருக்கத தான யூஸ் பண்ணி காமிக்க முடியும் இது இப்போ வந்து டைம் வந்து 2:00 இருக்கு நான் மார்னிங் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு இது பண்ணது சோ வந்து நல்லாவே என்னோட ஸ்கின் வந்து சம்மடலா இருக்கு பார்க்கலாம் இங்க பாருங்க நல்ல Black கலர்ல வேற லெவல்ல இருக்கு இது பார்க்கிறதுக்கு எஸ் லைட்டா வந்து அந்த சார்கோல் இருக்கு பாத்தீங்க ஸ்மெல் வந்து சூப்பர் ஸ்மெல் वाव उमे वो स्मेल वो सूपर अभी रोम स्मूतटा वो स्क्रब आगुद ना स्क्रब आगा नैचे आना वो स्क्रब आगुद नाम डेलियम यूस पड़कूड़ा नम डी यूस पड़े इन नम थ्री डेस्क फेशियल पड़ो अंदम यूस पड़ूंगे नम ए वो इंस्टा वो क्लियर पड़ोना अंदम यूस पड़ूंग आना इतमी स्क्रबटा वो डेली नम यूस पड़कूट मैलडा मैलडा वो स्क्रब बट वो डी वो नम यूस पड़कूड़ा और ना विो इले टू डेस् वन टू डे वन यूस पड़े रोम नू डे वन वो नई टाइम सीटीएम रोटीन के यूस पड़ूंग फेशियल पड़े फर्स्ट और क्लेंस पड़ो अस्ट और क्लेंसर यूस पड़ूंग पोवे चारकोल वो नम्बर स्किन ना अल्क आयिल इतना ना डीपा क्लीन पड़े और इनक्रीडियंट फेस वाश् वह पड़िटें स्किन वो फ्रेशा एव्वलो ब्राइटा इत व सत्यमा ना एक्सपेक्ट पड़े सूपर फेस वाश् वह वो आयिल स्किन अब नया फेस वाश् ना फेस वाशा स्किन ब्राइटन पड़े मारे एपोमे स्किन डल कटे उदा फेस वाश् सूप
சூப்பரான ஃபேஸ் வாஷ் இது. நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. நார்மல் ஸ்கினுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும், ட்ரை ஸ்கினுக்குமே நல்லா இருக்கும். நீங்க வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் தான் யூஸ் பண்ண போறீங்க அப்படிங்கும்போது ட்ரை ஸ்கினுக்குமே ரொம்ப சூப்பரா இருக்கும். பிம்பிள் ஸ்கின் இது லைட்டா ஸ்க்ரப் ஆகுது, நான் யூஸ் பண்ணலாமான்னு கேட்டா ரொம்ப ரொம்ப மைல்டா இருக்கு, அது ஃபேஸ் வாஷோட மிக்ஸ் ஆகுறதுனால நீங்க வந்து தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா இது லைட்டா ஸ்க்ரப் ஆகுது, லைட்டா அந்த இது இருக்கு பாத்தீங்களா, சார்கோல் இருக்கு பாத்தீங்களா, அது எப்படி இருக்கும் நம்மளுக்கு வந்து குறுன குறுனியா இருக்கிற மாதிரி தானே இருக்கும். சோ அந்த மாதிரி லைட்டா ரொம்ப மைல்டா வந்து ஸ்க்ரப் ஆகுதுங்கிறனால மட்டும்தான் நீங்க ரெகுலர் ஃபேஸ் வாஷ் தான் யூஸ் பண்ண வேணாங்கிறேன். இன்கேஸ் நீங்க வந்து டெய்லி நான் வெளியில போறேன் பயங்கரமா, நான் வந்து இப்ப போலீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டெய்லி வெயில்ல நிப்பாங்க, இந்த மாதிரி நிறைய அந்த மாதிரி நான் வெளியில போறேன், மார்க்கெட்டிங் பயங்கரமா அலையிறேன், டெய்லி நிறைய பொல்யூஷன் இருக்கு அப்படின்னா நீங்க தாராளமா ரெகுலரா இந்த ஃபேஸ் வாஷ் வந்து யூஸ் பண்ணலாம். மத்தவங்க எல்லாம் ஃபேஷியல் பண்ணும்போது எப்படி நம்ம 3 டேஸ் ஒன்ஸ் ஃபேஷியல் பண்ணுவோம் இல்லையா, அந்த டைம்ல ஃபர்ஸ்ட் கிளென்சரா இந்த ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா 2 டேஸ் ஒன்ஸ், 3 டேஸ் ஒன்ஸ் நைட் டைம்ல சிடிஎம் ரொட்டீன்ல இந்த ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான இன்ஸ்டன்டாவே பாருங்களேன் என்னோட ஸ்கின் எவ்வளவு டல்லா இருந்தது, நான் இன்ட்ரோ கொடுக்கும்போது உண்மையா அவ்வளோ ஒரு பிரைட்டா இருக்குது ஸ்கின் வந்து, செம்ம பிரைட்டா செம்ம சாஃப்டா இருக்கு, நல்லா என்னோட ஸ்கின்ல இருக்க எக்ஸஸ் ஆயில் எல்லாமே ரிமூவ் பண்ணிருக்கு. என்னோட வந்து ட்ரை ஸ்கின் தான், ஆனால் சில சமயம் வந்துட்டு நான் ஏதாவது இந்த மாதிரி ரொம்ப ஹெவியான மாய்ஸ்சரைசர்லாம் போடும்போது கொஞ்சம் ஆயிலா இருக்க மாதிரி பிசு பிசுன்னு இருக்க மாதிரி நான் ஃபீல் பண்ணுவேன். அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாம ஸ்கின்னை செம்மையா கிளென்ஸ் பண்ணி கொடுத்துருக்கு. 399க்கு 200ml கொடுக்குறாங்க. நம்மளுக்கு வந்து 100ml எப்போதுமே 150 அந்த ரேஞ்சில் தான் எப்போதுமே நம்ம வாங்குவோம், 50ml 100 rupees அந்த மாதிரி நம்ம வாங்குவோம். அப்படி பார்க்கும்போது இது அஃபோர்டபுள் தான், எல்லாருமே வாங்கி யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரெகுலராக யூஸ் பண்ண போகிறது இல்லை அப்படிங்கிறனால நம்மளுக்கு 1.5 மந்த்தோ இல்லை 2 மந்த்தோ கூட இந்த ஃபேஸ் வாஷ் வந்து நம்மளுக்கு வரும். இடையில நீங்கள் நிறைய பேர் வந்து எனக்கு ப்ராடக்ட் ரிவ்யூ கொடுங்க, நான் எனக்கு வந்து நல்ல ஒரு ஃபேஸ் வாஷ் ரிவ்யூ கொடுங்க அப்படிலாம் சொல்லி கேட்டீங்க. எனக்கு தெரிஞ்சு 10ல் 1 ஃபேஸ் வாஷ் தான் நல்லா இருக்கும், 100ல் 10 ஃபேஸ் வாஷ் தான் நல்லா இருக்கும் அப்படிங்கும்போது என்ன ஃபேஸ் வாஷ் சொல்லி நம்ம ரிவ்யூ கொடுக்கறது, எல்லாத்தையும் கெட்டதை பத்தியே சொல்லிட்டு நான் வந்து குட் வைப்ஸோட ஃபேஸ் வாஷ் வந்து நான் ரிவ்யூ கொடுத்தேன். அப்ப வந்து உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லுங்க, உங்களுக்கு நல்லா இல்லைன்னு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க நிறைய பேர். ஆமா அது எனக்கு பிடிக்கல, என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் தானே நான் உங்க கூட ஷேர் பண்றேன். ஸோ எனக்கு பிடிக்கல, அது மட்டும் இல்லாம அது வந்து அழுக்கே போல, அதுதான் உண்மை. உண்மையா சொன்னா கூட இல்ல நான் யூஸ் பண்றேன் நல்லா தான் இருக்கு, இப்ப தெரியாது யூஸ் பண்ண ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு யூஸ் பண்ணா தெரியாது, கொஞ்ச நாள் கழிச்சுதான் ஃபேஸ் வாஷோட அந்த ஃபேஸ் வாஷோட அருமையே நம்மளுக்கு தெரியும். ஸோ வந்து ரொம்ப சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு நான் சொல்ல முடியாது இல்லையா. ஸோ அதுல என்னென்ன மைனஸ் எனக்கு எப்படி ஃபீல் ஆனிச்சு அப்படிங்கறத நான் சொன்னேன். அது மாதிரி இது ஆயில் ஸ்கினுக்கு எப்படி இருக்கும், ட்ரை ஸ்கினுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். பெருசா இந்த மாதிரி நல்லா இன்ஸ்டன்டா பிரைட்டனிங் ஒரு சூப்பரான அந்த மாதிரிலாம் இல்ல, நம்ம வந்து ஜென்டலா நம்மளோட ஸ்கின் வந்து கிளீன் பண்றோம், ரெகுலரா கிளீன் பண்றோம், அழுக்கு இல்லாம கிளீன் பண்றோம், அழுக்கு இல்லாம கிளீன் பண்றோம், அவ்வளவுதான். அதுதான் அந்த ஃபேஸ் வாஷோட வேலை, அது அது வந்து கரெக்டா பாத்துச்சு அப்படிங்கறதுனால அந்த ஃபேஸ் வாஷ் வந்து ரிவ்யூ கொடுத்துருப்பேன். எனக்கு தெரிஞ்சு மற்ற ஃபேஸ் வாஷ் அதுக்கப்புறம் எந்த ஃபேஸ் வாஷ் நான் ரிவ்யூ கொடுக்கல. எனக்கு வந்து செட் பொட்டானிக்காவோட ஃபேஸ் வாஷ் வந்து ரிவ்யூ கொடுக்கணும்னு ஆசை, ஆனால் வந்து காசு கொடுத்து வாங்கணுமே அதை நம்ம யூஸ் பண்ண போறோமா என்னன்னு தெரியல, பொறுமையா பண்ணலாம்னு விட்டுட்டே இருந்தேன். பட் இந்த ஃபேஸ் வாஷ் வந்து ஃப்ரீ கொடுத்தாங்க, அதோட இன்கிரீடியன்ட் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு, நேச்சுரலான ஃபேஸ் வாஷ் வேற, அப்போ உடனே ட்ரை பண்ணலாம், உடனே ரிவ்யூ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வீடியோ உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். சூப்பராக இருக்கு உண்மையாவே, நான் ரொம்ப நாள் கழிச்சு பார்த்த ஒரு சூப்பரான ஃபேஸ் வாஷ் இது. இதை நீங்க ஃப்ரீயா வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த அர்பன் பொட்டானிக்ஸோட ரோஸ் வாட்டர் வாங்கினீங்கன்னா என்னைய மாதிரி உங்களுக்கு இந்த 200ml ஃப்ரீயா கொடுக்கும், கிடைக்கும், 1.5 மாசத்துக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க யூஸ் பண்ணி பார்த்துட்டு நான் சொன்னதெல்லாம் உண்மையா கரெக்டா இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லுங்க. கண்டிப்பா இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல்லை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துங்க. என் இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ண நினைச்சீங்கன்னா அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, செக் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கலாம், கப்பல் ரீல்ஸ் வந்து டெய்லி அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன், அது வரைக்கும் பை பை. Thank you.